அனைவருக்கும் வணக்கம். நான் கோகுல். இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மானிட்டர் வந்து அன்பாக்ஸ் பண்ண போறோம். என்ன மானிட்டர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, Zebronics A19 அப்படிங்கிற ஒரு HD LED மானிட்டர் பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த மானிட்டர் பாத்தீங்கன்னா மார்க்கெட்டிங்ல எவ்வளவு வருது, மார்க்கெட் பிரைஸ்ல வந்து எவ்வளவு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா 4000 வருது. இந்த 4000 பாத்தீங்கன்னா கான்ஸ்டன்டா இருக்காது, ஒரு நாளைக்கு ஒரு நாள் மாறுது. எப்படின்னு சொல்றேன், ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் மாறிட்டே இருக்கு. நான் வந்து கரெக்டா ஒரு 4000 ரூபாய்க்கு வாங்கினேன். ஓகே, இப்போ வாங்க இதை நான் அன்பாக்ஸ் பண்ணி காமிக்கிறேன், இது எப்படி இருக்குங்கிறத பார்த்துருவோம். ஓகே, பார்த்தீங்கன்னா பேக்கிங்ல மாசா தான் இருக்கு. ஓகே, வந்து இப்போ அன்பாக்ஸ் பண்றேன். வாவ், சூப்பரா இருக்கு. ஒரு மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஓகே, பாக்ஸ் எடுத்து வச்சிருவோம். ஓகே, இப்போதைக்கு மானிட்டர் மட்டும் எப்படின்னு பார்ப்போம். அதுக்கு மானிட்டர் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மேனுவல் கொடுத்துருக்காங்க, யூசர் மேனுவல். இது எப்படி வந்து யூஸ் பண்ணுறது, இப்போ நீங்கள் இதில் ஒர்க் பண்ணியிருக்கேன் மானிட்டரு கம்ப்யூட்டர்லேருந்து கற்றுக்கூடியது இதெல்லாம் தேவையில்லை. சப்போஸ் இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்கி இதை வந்து நான் கனெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக மேனுவல் படிக்கணும். அதில் எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் மேனுவல் ஒரு ட்ரை பார்த்துக்கிறது நல்லது. ஓகே, பார்த்தீங்கன்னா பார்சல் எடுத்து வைப்போம். இது பார்த்தீங்கன்னா ஏசி கார்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, வேற என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு VGA கேபிள், அதாவது வந்து மானிட்டர்ல இருந்து CPU அல்லது லேப்டாப்ல இருந்து CPU அந்த மாதிரி கனெக்ட் பண்றதுக்கு வந்து VGA கேபிள் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வேற என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸ்டாண்டும் அந்த நடுவில் இருக்க அந்த போன் கொடுத்துருக்காங்க. வேற என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இப்போ வந்து இது எப்படி ஓப்பன் பண்றது, கரெக்டாக பார்த்து ஓப்பன் பண்ணணும்னா டேமேஜ் ஆயிடும். ஓகே, அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்து வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, இது கீழே நிற்காது. இதுதான் பார்த்தீங்கன்னா மானிட்டரு. பார்த்தீங்கன்னா இது கீழே வைக்கிறதுக்கு நிற்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரிப்பு கொடுக்கல. அதனால வந்து நம்ம அந்த ஃபர்ஸ்ட் அந்த ஸ்ட்ரிப்பை ஜாயின் பண்ணிடலாம். நீங்கள் கீழே வைக்கிறது பார்த்தீங்கன்னா கவரோடய வைங்க. திடீர்னு டக்குனு கீழே வச்சிடாதீங்க, கரெக்டாக பொறுமையாக வைங்க. ஓகே, வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா அதோட ஸ்டாண்டே பார்த்தீங்கன்னா மாடலாக இருக்குது. ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரவுண்டாக கொடுத்துருப்பாங்க. இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. பேலன்ஸும் கரெக்டாக நிற்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இது எப்படி ஜாயின் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, ஓகே பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் ஸ்டாண்டை வச்சு நிற்க வைக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுறேன். வா, சூப்பராக இருக்கு, செமையாக இருக்கு, வேற லெவலில் இருக்கு. ஓகே, இப்போ இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பவர் கார்டும் VGA கேபிளும் கொடுத்துருக்காங்க கனெக்ட் பண்ணுற மாதிரி. இப்போ வந்து இதை நம்ம இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே பார்த்த மாதிரி இருக்கு. இதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே, நீங்கள் எப்படி வேணாலும் இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா ஸ்லிம் அண்ட் ஈஸியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டார்டிங் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா மானிட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்தீங்கன்னா 3500 ரூபாய்க்கு ஒரு மானிட்டர் இருக்கு. அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்காது, லென்த்தாக இருக்காது, ஒயிட் ஸ்க்ரீன் சொல்லுவாங்க. சினிமா பார்க்கறதுக்கு அது பார்த்தீங்கன்னா அந்த இது சத்தியமாக செட் ஆகாது. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மார்க்கெட்டிங் ஏதாச்சும் ஷாப்ஸ் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, கடை அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பில்லிங் எந்த வேலை இருக்கும் அந்த வேலைக்கு தான் பார்த்தீங்கன்னா அந்த மானிட்டர் ஃபிட் ஆகும். அந்த மானிட்டர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்படி பாக்ஸ் மாதிரி இருக்கும். நீங்க உங்களோட பர்சனல் யூஸ் வேணும்னா அந்த மாதிரி மானிட்டர் வாங்குறீங்க, உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்காது, செட் ஆகாது. நீங்க இந்த மானிட்டருக்கு வந்து நான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பேன். இது பாத்தீங்கன்னா ஸ்லிம்மா இருக்கு, அங்க வந்து ஒயிட் ஸ்கிரீன் இருக்கு. இது எத்தனை இன்ச் அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். இது பாத்தீங்கன்னா 18 இன்ச் வருது. ஓகே, சென்டிமீட்டர் வைஸ் சொல்லணும்னா 49 சென்டிமீட்டர்ஸ் வருது. ஓகே, பாத்தீங்கன்னா வேற லெவல்ல தான் இருக்கு. இதோட ப்ரொசீஜர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸ்லிம், ஆன்டி கியர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா HD அல்ட்ரா HD இதில் நீங்க டிஸ்பிளே பண்ணிக்கலாம். ரெசல்யூஷன் பாத்தீங்கன்னா ஃபுல் ரெசல்யூஷன் 4K ரெசல்யூஷன்லேயே நீங்க பார்க்கலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா லோ பவர் தான் எடுத்துக்கும். இது பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பவர் தான் எடுத்துக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, பாத்தீங்கன்னா டிஸ்பிளே பார்த்தாச்சு. வேற என்ன கொடுத்துருக்காங்க, இங்க பாத்தீங்கன்னா Zebronics பிராண்ட் கொடுத்துருக்காங்க. வேற LED எல்லாம் பாத்தீங்கன்னா இங்க கொடுத்துருக்காங்க. இங்க ஒரு LED இருக்கு. இதோட பவர் பட்டன் பாத்தீங்கன்னா மொத்தம் 4 பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஆட்டோ, மெனு, அப்புறம் பாத்தீங்கன்னா அப், டவுன், அப்புறம் பாத்தீங்கன்னா பவர் பட்டன் இருக்கு. நீங்க ஆன் பண்ண உடனே பவர் பட்டனை பிரஸ் பண்ணவே தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்கா பாத்தீங்கன்னா கனெக்ட் ஆயிடும். சப்போஸ் நீங்க ஆஃப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த பவர் பட்டன் பிரஸ் பண்ணீங்கனால ஆஃப் ஆயிடும். அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு VGA போட்டிருக்கு, இங்க ஒரு பவர் கார்டு போட்டிருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா இதுல ஸ்பீக்கர்ஸ் கிடையாது. நீங்க வந்து ஸ்பீக்கர்ஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்க தனியா தான் ஆர்டர் பண்ணிக்கணும். இதுல ஸ்பீக்கர் பாத்தீங்கன்னா அட்டாச்சா கொடுக்கல. ஒவ்வொரு மானிட்டர்ஸ்ல பாத்தீங்கன்னா பின்னாடி வந்து ஸ்பீக்கர் இருக்கும், அப்புறம் கீழே பாத்தீங்கன்னா ஸ்பீக்கர் இருக்கும். பட் இதுல பாத்தீங்கன்னா ஸ்பீக்கர் கொடுக்கல, நீங்க தனியா தான் வாங்கிக்கணும். ஓகே, இப்போ வந்து இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா ரன் பண்றதுக்கு வந்து ட்ரை பண்ணலாம்.
ஓகே பாத்தீங்கன்னா பவர் கார்டு கொடுத்துருக்காங்க. இது எவ்வளவு மீட்டர் வருது அப்படிங்கறத பாத்துருவோம். ஓகே பவர் கார்டு பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 1 மீட்டர் வரும். 1 மீட்டர் பவர் கார்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா விஜே போர்ட் வேணும். இதுல பாத்தீங்கன்னா இன்பில்டாவே விஜே போர்ட்டும் கொடுத்துறாங்க. நீங்க இதுல இருக்க விஜே போர்ட்டும் யூஸ் பண்ணலாம். மேபி இது ஒரு 1 மீட்டர் கொடுத்துருவாங்க நினைக்கிறேன். பாத்தீங்கன்னா டிஃபால்ட்டா 1 மீட்டர் எப்பயுமே கொடுப்பாங்க. ஓகே இது பாத்தீங்கன்னா 1 மீட்டரே சொல்ல முடியாது, ஒரு 3/4 மீட்டர்னு சொல்லலாம். ஓகேங்களா, ஒரு ஓகே 3/4 மீட்டர் வரும், அவ்வளவுதான். அப்புறம் பாத்தீங்கன்னா இதுதான் இதோட காம்போனன்ட்ஸ், இவ்வளவுதான் கொடுத்துருக்காங்க. நீங்க மானிட்டர் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு மானிட்டர் வரும், அப்புறம் வந்து ஸ்டாண்ட் அண்ட் செட் ஃபுல்லா வந்துருது. அப்புறம் வந்து ஒரு பவர் கார்டு, ஒரு HDMI போர்ட், அவ்வளவுதான் வரும், வேற எதுவும் வராது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து நீங்க ஸ்கிரீன்லயே அட்டாச் பண்ணிக்கலாம். இப்ப வந்து உங்க வீட்ல செவருக்கு பாத்தீங்கன்னா வால்லே பாத்தீங்கன்னா நீங்க இந்த செட்டை கழட்டிட்டு நீங்க உங்க லோக்கல் மெக்கானிக் சொல்லலாம், இல்ல உங்ககிட்டயே அந்த ஸ்க்ரூ டிரைவர்ஸ் இருந்துச்சுன்னா நீங்க வந்து ட்ரில் பண்ணி ஆட்டோமேட்டிக்கா நீங்க வந்து உங்க வீட்லயே வந்து அட்டாச் பண்ணிடலாம். அட்டாச் பண்ணி நீங்க பாத்துக்கலாம். உங்க சிசிடிவிக்குலாம் பாத்தீங்கன்னா இது ரொம்ப பெஸ்டான ஒரு மானிட்டர், சீப் அண்ட் பெஸ்டா இருக்கு. நான் பார்த்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லாமே பாசிட்டிவ் ரிவ்யூஸா தான் இருக்கு. ஓகே பாசிட்டிவ் ரிவ்யூஸ் பார்த்தாலும் நம்ம ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். ஓகே பாத்தீங்கன்னா இதை கனெக்ட் பண்றேன். பாத்தீங்கன்னா இதுல ஸ்க்ரூஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்க வந்து இப்போதைக்கு நான் போடுறப்ப பாத்தீங்கன்னா ஜஸ்ட் பிரஸ் மட்டும் பண்றேன். நீங்க உங்க வீட்டுல கொடுக்குறப்ப பாத்தீங்கன்னா ஸ்க்ரூவும் கொடுத்துருக்கேன். ஒரு டைம் அது ஆட்டோமேட்டிக் கலந்துக்கும். நான் இப்போ உங்களுக்கு ட்ரையல் காமிக்கிறங்காட்டி நான் உங்களுக்கு இப்போ நான் இதை கனெக்ட் பண்ணிட்டேன். ஓகே இப்போ என்ன பண்றோம்னு பாத்தீங்கன்னா இதை வந்து ஒரு லேப்டாப்ல நான் கனெக்ட் பண்றேன். கனெக்ட் பண்ணி எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கறத வந்து பார்த்துருவோம். ஓகே இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் வந்து என்னோட லேப்டாப்ல இருந்து மானிட்டருக்கு வந்து இப்போ நான் கனெக்ட் பண்ண போறேன். என்கிட்ட வந்து CPU இல்லை, அதனால வந்து எங்கிட்ட லேப்டாப் இருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா சைட்ல வந்து விஜே போர்ட் இருக்கு. எக்ஸ்டர்னலா நம்ம மானிட்டர் வந்து ப்ராஜெக்டருக்கு வந்து கனெக்ட் பண்ற மாதிரி போர்ட் கொடுத்துருக்காங்க லேப்டாப்ல. நான் வந்து இந்த லேப்டாப்ல வந்து நான் இப்போ அதுக்கு கனெக்ட் பண்ணி காமிக்கிறேன். ஓகே விஜே கேபிள வந்து நான் இப்போ கனெக்ட் பண்ணிடுறேன். விஜே கேபிள் இங்க கொடுத்துருக்காங்க, இதுல கனெக்ட் பண்றேன். ஓகே பாத்தீங்கன்னா விஜே கேபிள் கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து சிஸ்டத்தை ஆன் பண்ணி உங்களுக்கு எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத காமிச்சிடுறேன். இப்போ வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா சப்போஸ் எப்படின்னா இப்போ நான் உங்களுக்கு கேமரா ரெசல்யூஷன் வந்து ரெண்டே என்னால் காமிக்க முடியாது. அதனால வந்து நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்டர்னலாக ஒரு மவுஸ் கீபோர்டை வச்சு லேப்டாப் வந்து சைடில் வச்சுட்டு அவங்க மவுஸ் கீபோர்டு வச்சு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஓகே பார்த்தீங்கன்னா எல்லாமே கனெக்ட் பண்ணியாச்சு. கீபோர்ட் கனெக்ட் பண்ணியாச்சு, லேப்டாப்லேருந்து மானிட்டர் எல்லாமே கனெக்ட் பண்ணியாச்சு. மானிட்டருக்கு பவரும் கொடுத்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா லைட் எரியுது, ரெட் லைட் எரியும். மானிட்டர் ஆன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிபியோட கனெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னா இங்கே வந்து க்ரீன் லைட் எரியும். ஓகே இப்போ வந்து நான் லேப்டாப் ஆன் பண்ணுறேன். ஓகே பார்த்தீங்கன்னா மானிட்டர் வந்து கனெக்ட் ஆகிடுச்சு லேப்டாப் கூட. இப்போ என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் கீபோர்டு யூஸ் பண்ணி கீபோர்ட் மவுஸை யூஸ் பண்ணி ஆப்ரேட் பண்ணுறேன். ஓகே இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா கீபோர்டை யூஸ் பண்ணி நான் பாஸ்வேர்டு என்டர் பண்ணுறேன். ஓகே பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா கேமரா, அதாவது வந்து லேப்டாப் கேமரா எடுத்த ஒரு ஃபோட்டோ. ஓகே பார்த்தீங்கன்னா இதுவே தெளிவாக தான் தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கைதி படம் வந்து அல்ட்ரா ஹெச்டியில் வச்சுருக்கேன். அதை வந்து நான் இப்போ டிஸ்பிளே பண்ணுறேன். அந்த கைதி படம் எத்தனை ஜிபின்னு பார்த்தீங்கன்னா 8 GB. அந்த கிளாரிட்டியில் வந்து இப்போ நம்ம இந்த டிஸ்பிளேல பார்க்கலாம். ஓகே தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த வீடியோவில் எப்படி வந்து ஒரு ஜெப்ரானிக்ஸ் அன்பாக்சிங் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, எப்படி ஒர்க் ஆகுது, அந்த மானிட்டர் எப்படி ரேட்டிங் எனக்கு கேட்டால் 5 out of 5 கொடுப்பேன். இது வந்து செம்மையான ஒரு மானிட்டர் தான், வேறு லெவலில் ஒர்க் ஆகுது. ஓகே தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் மானிட்டர் வாங்குற ஐடியாஸ் இருந்தால் அவங்களுக்கு வந்து இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்யூ, பீஸ் அவுட். தேங்க்யூ, பீஸ் அவுட்.